ங்கிறாங்க மாதாஜி. ஆ? சரியா வர காணோம் மாதாஜி. பத்மா மாதாஜி எல்லாம் காணவே காணோம். காலையில கூட அவங்க இல்ல அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னாங்க. மாதாஜி பத்மா மாதாஜிக்கு உடம்பு சரியில்லை. ஆமா, உடம்பு சரியா வர காணோம் மாதாஜி. பத்மா மாதாஜி எல்லாம் காணவே காணோம். காலையில கூட அவங்க இல்ல அவங்க உடம்பு முடியலன்னு சொன்னாங்க. மாதாஜி பத்மா மாதாஜிக்கு உடம்பு சரியில்லை. ஆமா, உடம்பு சரியா ஆமா உடம்பு சரியில்லை ஆக்சுவலி அவங்களுக்கு, பத்மா மாதாஜிக்கு. ஸோ அவங்க ஏதோ ஒரு யாரதோ இறுதி இதுக்கு போயிட்டு அந்த இதுக்கு போயிட்டு வந்து படுத்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி தான் நேத்து இல்ல முந்தினேத்து பிரேமா மாதாஜியுடைய மகள் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க அவங்களும் உடம்பு முடியாம தான் படுத்திருக்காங்கன்ட்டு. ஓகே, என்ன பண்றது, வயோதிகம் என்பது எவ்வளவு கடினமான சூழ்நிலை என்பது இட்ஸ் வெரி டஃப். எல்லாருமே அதை கடந்துதான் போகணும் இல்லையா? ஸோ நத்திங், நம்ம எதுவுமே மாதாஜி அதை எதிர்கொள்ளணும். ஒரு நேரம் இருக்கிறது ஒரு நேரம் இருக்கும். 802 இல்லையா? 103வது பக்கம் மாதாஜி, 2வது பேராகிராஃப், ஜடவியற்கையின் மீது. சரி, ஒரு நிமிஷம் நான் பிரேயர் சொல்லிடுறேன். சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधिकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारोभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம ஒரு வாட்டி நமாமீஸ்வரம் பாடிடலாமா? கடைசியில பாடலாம் மாதாஜி. கடைசியில பாடலாம். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. நீங்க ஜெயந்தி மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி, சித்திரலேகா மாதாஜி, மணிமேகலை மாதாஜி வாசிங்க. லாஸ்ட்ல தான் கலாவதி மாதாஜி. ஏன்னா அவங்க அது அவ்வளோ படிச்சேன் இல்ல மாதாஜி. ஓகே மாதாஜி. நோ இஷ்யூஸ். நீங்க அதை படிச்சதுனால உங்களுக்கு லாஸ்ட் ஆப்ஷன், உங்களுக்கு கூட இல்லன்ட்டு இல்ல, லாஸ்ட் ஆப்ஷன். எனக்கு இப்பதான் நெட்டு கிடைச்சிருக்கு மாதாஜி. வாசிங்க மாதாஜி பாக்குறாங்க. 2வது பேராகிராஃப் தான். ஆமா மாதாஜி வாசிங்க. ஜெயந்தி மாதாஜி அப்புறம் வாசிப்பாங்க, நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற ஆவல் ஜட உலகில் உள்ள கட்டுண்ட ஆத்மாக்களின் உள்ளங்களில் ஆழமாக பதிந்துள்ளது. பொருள் ஈட்டவும் இயன்ற மட்டும் வாழ்க்கையை அனுபவிக்கவும் மனைவி மக்களை அடைந்து மகிழ்ச்சியாய் இருக்கவும் பின்னர் ஸ்வர்க்கம் செல்லவும் யாவரும் விரும்புகிறார்கள். ஆனால் இந்த ஆசைகள் எல்லாம் ஜட பிணைப்புக்கு காரணங்களாக அமைகின்றன. எனவே இந்த பிணைப்புகளில் இருந்து விடுபடுவதற்கு ஒருவன் தான் நல்வழியில் ஈட்டிய செல்வத்தை பகவான் விஷ்ணுவை மகிழ்விப்பதற்காக தியாகம் செய்ய வேண்டும். ஜட இச்சைகளை வெல்வதற்கான ஒரே வழி விஷ்ணுவின் தொண்டில் பக்தியுடன் ஈடுபடுவதாகும். இவ்வழியை கடைபிடிப்பவன் இல்லற வாழ்வில் இருந்தாலும் புலன் கட்டுப்பாட்டுடன் 3 விதமான ஜட இச்சைகளை, அதாவது இக உலக செல்வங்களை சேர்த்தல், மனைவி மக்களுடன் இன்பம் பெறுதல், ஸ்வர்க்கம் செல்ல விரும்புதல் ஆகிய ஆசைகளை துறக்க வேண்டும். நாளடைவில் அவன் குடும்ப வாழ்க்கையை விட்டு விலகி துறக்க மேற்கொண்டு பகவானின் சேவையில் பக்தியுடன் முற்றிலுமாக ஈடுபட வேண்டும். வாழ்வில் ஒவ்வொருவரும் பிராமணர், சத்திரியர், வைசியர் என்ற உயர் அந்தஸ்தில் பிறந்தவர்களும் கூட தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் மற்ற உயிர்வாளிகளுக்கும் நிச்சயமாக கடன்பட்டவர்களாகிறார்கள். இந்த கடன்களை தீர்ப்பதற்கு ஒவ்வொருவரும் வேதம் பயின்று யாகங்கள் இயற்றி தர்மத்தின் படியான கிரகஸ்த வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு தம் குழந்தைகளையும் பயிற்றுவிக்க வேண்டும். இந்த கடனை தீர்க்காமல் துறவை மேற்கொள்பவன் நிச்சயமாக வீழ்ச்சி அடைவான். இன்று நீர் உமது பித்ருக்களுக்கும் முனிவர்களுக்குமான கடமைகளை செலுத்திவிட்டீர். இனி நீர் யாகங்களை இயற்றி தேவர்களுக்கான கடனை
செலுத்தி முழுமுதற் கடவுளிடம் முற்றிலுமாக சரணடையலாம். அன்பார்ந்த வசுதேவரே, நீர் உமது முந்தைய பிறவிகளில் பல புண்ணிய காரியங்களை நிச்சயம் செய்திருக்கிறீர். இல்லாவிடில் நீர் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் தந்தையாக எப்படி இருக்க முடியும்? தர்மாத்மாவான வசுதேவர் முனிவர்கள் கூறியதை கேட்டபின் அவர்களின் மலர் அடிகளில் விழுந்து வணங்கினார். இவ்வாறு அவர் முனிவர்களை மகிழ்வித்து யாகங்களை நடத்தி தரும்படி அவர்களை வேண்டிக் கொண்டார். அவரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட முனிவர்கள் யாகங்களுக்கு தேவையான சாதனங்களை சேகரிக்கும்படி வசுதேவரிடம் கூறினார்கள். அவ்வாறு அந்த யாத்திரை தலத்தில் யாகங்களை துவக்கி வைக்கும்படி வசுதேவர் தூண்டப்பட்டார். யது குலத்தினர் எல்லோரும் நீராடி அழகாக ஆடை உடுத்தி தம்மை அலங்கரித்து மலர் மாலைகளை அணிந்து கொண்டார்கள். வசுதேவரின் மனைவியர் நேர்த்தியான ஆடை ஆபரணங்களாலும் பொன் மாலைகளாலும் தம்மை அலங்கரித்து கொண்டு யாக தலத்திற்கு வந்து அதற்கான உபகரணங்களை கைகளில் ஏந்தி நின்றனர். எல்லா ஏற்பாடுகளும் செய்தனர். பின் மிருதங்கங்கள், சங்கங்கள், மத்தளங்கள் மற்றும் இசைக்கருவிகள் முழங்கின. பாடல் கலைஞர்கள் ஆண்களும் பெண்களும் நர்த்தனம் செய்தனர். பாடலில் வல்லவர்களான சூதர்களும் மகதர்களும் பிரார்த்தனை கீதங்களை பாடினார்கள். கந்தர்வர்களும் அவர்களின் மனைவியரும் இனிய குரலில் கீதம் இசைத்தார்கள். வசுதேவர் தன் கண்களுக்கு மையிட்டு உடலில் வெண்ணெயை தடவிக்கொண்டு தேவகி உட்பட தமது 18 மனைவியர் சமேதராக புனிதப்படுத்தும் சடங்கான அபிஷேகத்துக்காக புரோகிதர்களின் முன் வந்து அமர்ந்தார். இந்த சடங்குகளை எல்லாம் வேத நெறி வழுவாமல் நிறைவேற்றப்பட்டன. யாகம் இயற்றுபவரான வசுதேவர் மான்தோல் உடையை அணிந்திருந்தார். ஆனால் அவரின் மனைவியர் அழகிய ஆடைகளும் வளையல்களும் கழுத்தணிகளும் கால் சலங்கைகளும் காதணிகளும் வேறு பல ஆபரணங்களும் அணிந்திருந்தார்கள். மனைவியர் சூழ அமர்ந்திருந்த வசுதேவர் யாகங்களை நடத்தும் இந்திரனை போல் காட்சியளித்தார். வாசிக்கவா மாதாஜி? அது சமயம் பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் தம் மனைவியர், குழந்தைகள், உறவினர் ஆகியோருடன் யாகசாலையில் அமர்ந்திருந்தது முழுமுதற் கடவுள் தம் அம்சங்களான உயிர்வாளிகள் மற்றும் பல்வேறான சக்திகளுடன் வந்திருந்தது போல் தோன்றியது. கிருஷ்ணரின் பல்வேறான சக்திகளும் இணைப்பிரியா அம்சங்களும் உள்ளன என்பதை நாம் சாஸ்திரங்களில் இருந்து அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த யாகசாலையில் வீற்றிருந்தவர்கள் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் பல சக்திகளை கொண்டவர் என்பதை நேரில் கண்டு உணர்ந்தார்கள். அது சமயம் பகவான் கிருஷ்ணர் நாராயணராகவும் பலராம பிரபு உயிர்வாளிகளின் இருப்பிடமான சங்கர்ஷனராகவும் தோற்றமளித்தார்கள். வசுதேவர் ஜோதிஷ்டோமம், தர்ஷம், பூர்ணமாசம் போன்ற பல யாகங்களை நிறைவேற்றி பகவான் விஷ்ணுவை மகிழ்வித்தார். இந்த யாகங்களில் சில பிராகிருதம் என்றும் சில சொரிய சத்திரம் அல்லது வைக்குருதம் என்றும் அழைக்கப்படும். அதன் பின்னர் அக்னிஹோத்திரம் என்ற யாகம் நடைபெற்றது. அதில் அதற்கென விதிக்கப்பட்டுள்ள பொருட்கள் முறைப்படி இடப்பட்டன. இவ்வாறு பகவான் விஷ்ணுவின் மகிழ்ச்சிக்காக அர்ப்பணிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த கலியுகத்தில் யாகங்களில் அர்ப்பணிப்பதற்கான பொருட்களை சேகரிப்பது கடினமான காரியம். இவற்றை சேகரிப்பதற்கான வசதியோ அதற்கு தேவையான அறிவோ ஆர்வமோ மக்களுக்கு இல்லை. எனவே துர்பாகிய நிலையில் கவலைகளாலும் துன்பங்களாலும் அலக்களிக்கப்பட்டிருக்கும் கலியுக மக்கள் செய்யக்கூடிய யாகம் சங்கீர்த்தன யாகம் ஒன்றையே சைத்தன்ய மகாபிரபு உபதேசிக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வாறாக இந்த அத்தியாயத்துல நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம்? நம்ம வாசுதேவருடைய அவரை யாகங்கள் நடத்தக்கூடியதை பத்தி நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்போ பகவான் பேசினதையும் பகவானை புகழாரங்கள் சூடிய ரிஷி முனிகளையுமே நாம் அந்த இடத்துல பாக்குறோம் இல்லையா? மீண்டும் அதனுடைய கண்டினியூவேஷனா தான் நம்ம படிச்சுட்டு வந்தோம். போன வாரம் அதுலதான் படிச்சோம். இப்ப அதையே தான் நம்ம படிக்கிறோம். ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம். இது நாம் எப்போ இந்த பிரபஞ்சத்துல ஆளணும், அதாவது உரிமை கொண்டாடணும், இன்னொன்னு நான் தான் அத்தாரிட்டி அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு கொண்டு நாம் செயல்படுறோமோ அது வரைக்குமே நாம கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். எப்போ இந்த இடத்தின் மேல இருக்கக்கூடிய ஆதிக்கத்து நமது கிடையாது, அனைத்தும் இறைவனுடையது
அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நாம் வளர்த்துண்டு சிறிது காலம் நாம் அதை காசு கொடுத்தோ காசு கொடுக்காமலே நாம் அதை வந்து அனுபவிக்கணும் இல்லையா. ஸோ தாய் தந்தையரிடம் விட்டு சென்ற ப்ராப்பர்ட்டி வந்து நாம் எதுவும் சம்பாதிக்கிறது கிடையாது இல்லையா. அந்த விதத்துல நாம் எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும் கிடையாது. அதே மாதிரி நாமளே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நாமளே ஏதாவது ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு சம்பாத்தியத்தை பெற்று ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டி நாம வந்து வாழ்றோம் இல்லையா. ஸோ எதுவா இருந்தாலுமே அனைத்தும் இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, அனைத்தும் இங்கேயே வந்து இருக்கும். ஆனா நாம மட்டும்தான் இந்த இடத்துல இருக்க மாட்டோம் இல்லையா. எல்லாமே இறைவனுடையது என்பதை எண்ணக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு வரணும். எது வரைக்கும் வரலையோ அது வரைக்குமே நாம இந்த பிரபஞ்சத்தின் மீது நாம ஆதிக்கத்தை வந்து செலுத்தின்னு இருப்போம். பொருள் ஈட்டவும் இயன்ற மட்டும் வாழ்க்கையை அனுபவிக்கவும் இல்லையா, சுகமாக வாழணும்னு நினைக்கிறது, மனைவி மக்கள் அடைந்து மகிழ்ச்சியாக இருக்கவும் இல்லையா. நம்ம இந்த ஒரு சைக்கிள் நம்ம போயிட்டு தான் இருக்கு. அப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாதா, நம்ம குழந்தைகளை வந்து பெற்று எடுக்க கூடாதா, நம்ம அவங்கள வளர்க்க கூடாதா அப்படின்லாம் எந்த சாஸ்திரத்திலுமே எதுவுமே சொல்லலை. ஆனா அனைத்திற்குமே வந்து அந்தந்த என்னென்ன பரிபாலிக்கணுமோ அதை பார்க்கணும் இல்லையா. இப்ப ஒரு குழந்தை வந்து ஈண்டெடுக்கணும்னா அதுக்கு கர்ப்பதான சம்ஸ்காரம் இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியாது. எஸ்பெஷலி எங்களுடைய இதுல வந்து இதெல்லாமே வந்து பெருசா ஒரு முக்கியத்துவம் எல்லாம் வச்சு எதுவுமே சொன்னது கிடையாது. அது ஏதோ முகூர்த்தம்னு சொல்லுவாங்க அவ்வளவுதானே தவிர, ஆனா அந்த பிராமணிக்கல் இதெல்லாம் வச்சு எதுவுமே இத்தனை ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் பண்ணி தான் நம்ம வந்து அந்த இதுக்கெல்லாமே போகணும் அப்படிங்கறது எல்லாமே கர்ப்பதான சம்ஸ்காரம் செய்யணும்ன்றது எல்லாமே எந்த இடத்துலயுமே சொன்னது கிடையாது. மேபி ஒன்லி பிராமின்ஸ் இதை பரிபாலிச்சிருக்கலாம் இல்லையா. ஆனா ஐ டோன்ட் நோ அபவுட் அதர் கேஸ்ட் எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எங்களுடைய சமுதாயத்துல இது கிடையாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்ப என்ன ஆகும்னாக்கா நம்முடைய மனோபாவம் எப்படி இருக்கும்னாக்கா, பக்தியிலிருந்து நம்ம பக்தி பண்ணுவோம். பண்ணலன்னு யாருமே அப்படின்னா வெறும் பிராமின்ஸ் மட்டும் தான் பக்தி பண்றாங்களா அப்படின்னா கிடையாது. அவங்களுக்கு எந்த மாதிரி பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சுட்டு பண்றாங்க, அதுதான் முக்கியம். நாம வந்து பக்தி வந்து எப்படி பண்ணணும், எதுக்காக பண்ணணும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்லாம் எதுவுமே தெரியாது. ஜென்ரலா நம்ம வீட்டுல பெரியவங்க என்ன செய்வாங்களோ அதை வந்து நாமளும் வந்து பரிபாலிச்சுட்டு, ஏன்னா அவங்களுமே நமக்கு அது கிளாரிபிகேஷனோடையோ ஒரு இதனுடைய தாற்பயம் என்னன்னு சொல்லக்கூடிய அந்த நாலேஜ் அவங்களுக்கும் இருந்தது இல்லை. ஏன்னா அவங்களுடைய மூதாதையர்களை அவங்க வந்து பின்பற்றி வந்துட்டு இருந்தாங்க இல்லையா. சோ இப்படி நாம பக்தி பண்ணோம். ஆனா எதற்கு பக்தி பண்றோம் அப்படிங்கறது தெரியாமலேயே நம்ம செயல்பட்டுட்டு இருந்தோம். அதனால வாழ்க்கையினுடைய பக்குவம் வந்து நம்ம ஒவ்வொரு க்ஷணமுமே இறைவனை சார்ந்துதான் இருக்கணும்ன்ற அந்த உண்மையே நமக்கு தெரியாது. இப்படிதான் நம்ம வாழ்க்கை. ஸோ எவ்ரி மொமெண்ட் பகவானுடைய கருணையால் தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே எதுவுமே தெரியாது. சோ இறைவன் பார்த்துப்பார், இறைவன் கொடுப்பார் அப்படிலாம் ஒரு யதார்த்தமா பேசியிருப்போம் ஒழிய உணர்ந்தறிந்து பேசக்கூடிய பக்குவம் வந்து நமக்கு கண்டிப்பா கிடையாது. இருந்துதான் நம்ம எல்லாருக்குமே, எனக்கு இருந்ததே இல்லை. இருக்கிற உண்மை அதுதான். நிறைய கோயில் இல்ல மாதாஜி, இப்பதான் இது பண்றாங்க. அப்படியெல்லாம் ஒரு இது இல்ல மாதாஜி. எதையோ ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு தான் இருக்கும் மாதாஜி. ஆமா, இப்ப நான் கூட பாரு எங்க பொண்ணுக்கு பையனை பார்த்துட்டே இருக்கேன். எத்தனை அலையன்ஸ் ஒரு நாளைக்கு எப்பயும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அதுலயே தான் செலவிட்டு இருக்கேன் நான் உட்காந்துட்டு. எந்த பையன் ஜாதகம் நல்லா இருக்கு, அந்த குடும்பம் எப்படி, இதெல்லாமே வந்து பிளைண்டா இத்தனையுமே பார்த்து செய்தாலும் என்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்காம இருக்காது. எல்லா இடத்துலயுமே வந்து ஏற்றத்தாழ்வுகள். நம்ம எல்லாம் ஓரளவுக்கு தான் நமக்கு, ஏன்னா நமக்கு இருக்கிறது எப்படி குதிரைக்கு எப்படி கடிவாளமோ அந்த மாதிரிதான் நம்முடைய புத்தி கூர்மையும் அவ்வளவுதான் இன்டெலிஜென்ஸ் நமக்கு இருக்கிறதே. அந்த லிமிட்டடா இருக்கக்கூடிய அந்த புத்தி கூர்மையில நம்ம எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவுதான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா. சோ இப்படி எல்லாம் பார்த்து எல்லாமே பார்த்து செய்யறோம் நம்ம இல்லையா. அதே மாதிரிதான் நம்ம தாய் தந்தையர் கூட நமக்கு பார்த்துதான் செய்தாங்க. ஆனா எல்லா குடும்பங்களுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்தது கிடையாது இல்லையா. சோ ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம சறுக்கி விழதான் செய்வோம், மேலும் மேலுக்கு வருவோம், மறுபடியும் சறுக்கி விழுவோம் இல்லையா. இதுதான் வாழ்க்கை. அப்ப அந்த ஒரு சனத்துல கூட நாம ஏன் விழறோம், நம்ம எதுக்கு விழறோம் இல்லையா அப்படிங்கறது எல்லாமே நம்ம யோசிச்சதே கிடையாது. அப்பயுமே நாம தான் செய்யறோம், நாம தான் அனுபவிக்கிறோம், நாம தான் வந்து துக்கப்படுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டுமே இருந்ததை ஒழிய இதற்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் நம்முடைய கர்ம பலன்கள் அப்படிங்கிறது எல்லாமே எதுவே தெரியாது. நம்முடைய எண்ணங்கள், நாம் எந்த மாதிரி குணாசேஷத்தை பெற்று இருக்கிறோம், இதெல்லாமே எதுவுமே நம்ம அனலைஸ் பண்ணதே கிடையாது. நாம் எப்படி பக்குவம் ஆகணும் இந்த பத்தியான ஒரு நாலேஜே நமக்கு இருந்தது கிடையாது இல்லையா. அந்த மாதிரி ஒரு நிலையில நாம் என்ன பண்றோம், நம்முடைய செயல்கள் எல்லாம் செய்து கர்மகாண்டா நிலையில தான் நம்முடைய செயல்கள் எல்லாம் எடுத்துட்டு போறோம். அப்ப அந்த கர்ம பலன்களுக்கு எல்லாமே நாம மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நம்ம தள்ளப்பட்டோம். ஆனா இப்போ ஓரளவுக்கு நம்ம அதெல்லாம் புரிஞ்சின்ற பிறகு
அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லையா, இக்னோரிங் அதாவது தவிர்த்து விடுறதல், இல்லைன்னா வந்து போன போது விட்டு கொடுத்துறது, இதெல்லாமே இந்த பாவத்தெல்லாம் நம்ம அந்த கோபம், பொறாமை இது எல்லாத்தையுமே நம்ம விட்டுருக்கோம். இது எல்லாமே நம்மள வந்து என்ன பண்ணோம், மீண்டும் மீண்டும் பிணைக்க வைக்கும் நம்மள இந்த இடத்துல. ஸோ விட்டு கொடுத்துட்டோம்னா அது அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் ஆயிடும் இல்லையா, மேலும் மேலும் அது வந்து போகாது. ஸோ அப்படி ஆனால் இந்த ஆசைகள் எல்லாம் ஜட ஆசைகள் இல்லாம நம்ம வாழ்ந்ததே கிடையாது. சோ வாழணும். இப்ப குழந்தைகளை ஈண்டெடுக்கணும், இறைவன் தொண்டிற்காக பிள்ளைகளை ஈண்டெடுக்கணும்ன்ற அந்த புத்தி நமக்கு இருந்ததில்லை. அப்படின்னா அதை படிச்சு இல்ல ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும்ன்ற அந்த இதுவுமே நமக்கு இருந்ததில்லை. எந்த பிரசங்கத்திலுமே இதை பத்தியான கருத்துக்கள் எங்கேயாவது நம்ம பகவத்கீதை பற்றிய பிரசங்கங்கள் சொல்லியிருக்காங்களா? ராமாயணத்தை 10 வாட்டி கேட்டிருப்போம், மகாபாரதத்தை 10 வாட்டி கேட்டிருப்போம், கிருஷ்ணர் தூத 10 வாட்டி கேட்டிருப்போம், திரௌபதி துயிலுரிய இந்த டிராமாவும் பார்த்திருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். ஆனா இதனோட தாற்பயம் என்ன? மகாபாரத போர் எதற்கு நிகழ்ந்தது? பகவான் ஏன் அதை, யாருடைய எண்ணம் அது? சொல்லுவாங்க எல்லாம் கிருஷ்ணருடைய எண்ணம் தான். சோ அதாவது ஒரே ஒரு வார்த்தை மட்டும் எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு. அதாவது எல்லாருடைய மனசுல யார் இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கும் போது இந்த ஒரு ஸ்டோரி வந்து சொன்னது, கிருஷ்ணர் மனசுல வந்து சகுனிதான் இருக்க அப்படிங்கிறது. ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கூட வரும். அப்படின்னா கிருஷ்ணர் ஒண்ணு சொல்லுவார், அவர் செய்யறது ஒண்ணு சொல்றது ஒண்ணு. சோ அப்படின்னு எதுக்காக அப்படிங்கிற ஒரு தாற்பயமே நம்ம அனலைஸ் பண்ணவே இல்லை. ஆனா எல்லாமே டைரக்டா எடுத்துட்டு நாம என்ன பண்ணோம், சோ அந்த கிருஷ்ணருடைய உண்மையான ஸ்தானத்தையுமே இல்லையா, உயர்வான நிலையுமே நாம புரிஞ்சுக்க என்னைக்குமே கிரிட்டிசிசம் தான் பண்ணியிருக்கோம் நம்ம. அவருக்கு அத்தனை வயசு கிருஷ்ணர் தான் பரமபுருஷ பகவான்கிறதே இப்பதான் தெரியும். தெரியவே தெரியாது நம்ம இல்லையா. சோ அவர் வந்து அவருடைய எண்ணற்ற விரிவங்கங்கள் இல்லையா, 16,000 மனைவிகள்னா இமீடியட்டாவே அதாவது ஒரே நேரத்துல 16,000 விரிவங்கங்கள், 108 விரிவங்கங்களை வந்து பண்ணக்கூடிய சக்தி நமக்கு இருக்கா? நம்மளால இப்ப சினிமாலேயே டபுள் ரோல் ட்ரிபிள் ரோல் பண்றவங்க எல்லாரும் கூட அந்த அது எப்படி பண்ணுவாங்கன்னே தெரியாது. அதுவே ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ வேற ஒருத்தர் அதே மாதிரி பாடி ஸ்ட்ரக்சர் இருக்கிறது, அவங்களுக்கு மேல முகப்பு அந்த மாதிரி இதெல்லாமே வந்து பண்ணுவாங்க. இட்ஸ் வெரி டஃப். அப்போ 16,108 மனைவிமார்களோட அவருடைய வாழ்க்கை வந்து ஒவ்வொரு இதுலயுமே வந்து இருந்தாருனாக்கா, அவங்கவுங்க குடில இருந்தாங்கனாக்கா அவருடைய ஆற்றலை நாம எண்ணி பார்க்கணும். அப்படிப்பட்ட ஞானம் இருந்ததா நமக்கு? கண்டிப்பா கிடையாது. சோ நமக்கு எல்லாமே தெரிஞ்சது நேரடியா பார்க்கறது, அதை வந்து அப்படியே புரிஞ்சுக்கிறது, அதுதான் நம்ம பார்த்திருக்கோமே ஒழிய மற்றபடி வேற எதுவுமே நாம பார்க்கல. ஆனா ஜட இச்சைகளை வெல்வதற்கான ஒரே வழி என்னன்னாக்கா, விஷ்ணுவின் தொண்டில் பக்தியில் ஈடுபடுவதாகும். உண்மையிலேயே நமக்கு என்ன வேணுமோ, நமக்கு நம்ம என்ன தேவைகள், நமக்கு எது கிடைக்கா, நம்ம எது விருப்பப்படலையோ அதுதான் நமக்கு நிறையவே கிடைக்கும். நம்ம எது விரும்புறோமோ அது கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் நியதியே இல்லையா. சோ பகவான் நமக்கு என்ன பண்றார், உனக்கு இது விருப்பம்னா அதையே கொடுக்குறார். ஆனா அதன் மீதே நம்ம என்ன பண்ணுவோம், சேச்சுரேஷன் வந்துடும் நமக்கு இல்லையா, போறோம் இனிமே என்ற. அப்ப தானா வந்து ஒன்னொன்னா நம்ம கிட்ட இருந்து அவரு அந்த பந்தத்துல இருந்து நம்மளை வந்து விடுபடுத்தி விடுவார். சோ அதனால இந்த நமக்கு செல்வமே வேணும்னா கூட பகவான் கொடுப்பார். ஆனால் அந்த செல்வத்திடமிருந்து நாம் எப்படி வந்து நம்ம விடுதலை அடைந்த தன்மை அடையணும்ன்ற அந்த இதுவுமே வந்து மார்க்கத்தை வந்து பகவான் நமக்கு காட்டுவார். இத்தனை கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து நம்மளால விவரிக்கவே முடியாது இல்லையா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பகவான் வந்து நம்ம கேட்டதை கொடுத்தாலும் அதுல ஒரு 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 இது வச்சுதான் கொடுப்பாரு மாதாஜி. ஆமா, அதாவது எதுவுமே இருக்காது இல்லையா. இதுல இதெல்லாம் இருக்கு, நீ அனுபவி அப்படின்னு நாம கேக்குறத கொடுத்து அதுல இருந்து நம்ம வந்து மோட்சத்தை பெறதுக்கான மார்க்கத்தையுமே கொடுப்பாரு, மார்க்கத்தை கொடுக்கிறாரு மாதாஜி. எப்பவுமே என்னுடைய அதாவது எப்பவுமே என்னுடைய பிள்ளைகளை பற்றியான வருத்தம் தான் எனக்கு எப்பவுமே உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்கும் எனக்கு. ஆனா இப்பெல்லாம் நான் வந்து அவ்வளவு வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் தானே, நாம ஏன் அந்த அளவுக்கு வருத்தப்படணும்? நல் மார்க்கத்தை பகவான் பார்த்துப்பார், நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணும்ன்றது அவர் நமக்கு வழி காட்டுவார். அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் கொண்டா போறோம்னு சொல்லிட்டு அந்த இதுல உறுதியா வந்த பிறகு இப்ப அந்த வருத்தங்கள் என்பது என்னன்னாக்கா பக்குவம் அடையறதுக்கான மார்க்கத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி நம்ம வந்து யதார்த்தத்துக்கு வந்துடணும். சோ மச் நம்ம வந்து அட்டாச்மெண்ட். ஏன்னா நம்ம இந்த ஸ்டோரி நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா, என்னது சித்திரகேது மன்னர் இல்லையா. சித்திரகேது மன்னர் வந்து அவருடைய மகன் வந்து ஹர்ஷசோகா மரணித்த பிறகு நாரத மகரிஷியினுடைய அவர் அந்த குழந்தைய அப்படி அழுவார் அவர் வந்து இல்லையா. பிற ராணிகள் எல்லாமே சேர்ந்து
அந்த குழந்தைய வந்து விஷம் வச்சு கொன்னுடுவாங்க இல்லையா அந்த உணவுல. சோ அந்த குழந்தை மரணித்த பிறகு ஆஹ் உயிர் பிரிந்த பிறகு கேட்கும்பொழுது என்னுடைய பையன் போயிட்டானேன்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப வருத்தப்படும் போது நாரத மகரிஷி அந்த ஆன்மாவை வரவழைச்சுவர். அப்ப அந்த ஆன்மா கேட்குமா, நீ எந்த ஜென்மத்துல அப்பாங்கிற கொஸ்டின் வந்து கேட்கும் அந்த குழந்தை இல்லையா. ஏன்னா நான் பற்பல பிறவிகளை கடந்து வந்திருக்கேன், எனக்கு ஒவ்வொரு பிறவில ஒவ்வொருத்தர் தந்தை. அப்புறமா தான் ஆத்ம ஞானத்தை பெற்று பகவான் மீது அவர் பக்தி தொண்டு செய்யறதுக்காக காட்டை நோக்கி சென்று விடுவார் யோக பயிற்சியில இருந்துட்டு. சோ அந்த பக்தி தொண்டு தான் வந்து பிற்காலத்திலுமே அவருக்கு பக்குவத்தை கொடுத்து, பார்வதி தாயார் சாபத்தை கொடுத்தாலும் அதை வந்து எதுவுமே சொல்லாம, அவர் தவறே இல்லை என்றாலும் அதை ஏற்றுக்கொண்டு இல்லையா. சோ இறைவனுடைய ஞாபகங்களை மட்டுமே கடைசி வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறம் பகவானுடைய திருவடியை வந்து சேர்றார் இல்லையா. சோ அந்த மாதாஜி, அபிமன்யு அர்ஜுனன் சந்திக்க மேல போறப்போ அவரு அப்படித்தானே சொன்னாரு மாதாஜி. பகவான் கூட்டிட்டு போவாரு அபிமன்யுவை. ஓகே அபிமன்யுனுடைய ஆத்மா வந்து நீங்க யாரு அப்படின்னு கேட்பாருல்ல மாதாஜி. தெரியல மாதாஜி, அது எனக்கு தெரியாது. பட் நம்ம இந்த பாகவதத்துல படிச்சது மட்டும்தான் நான் சொல்றேன் நானு. அதை பத்தி எனக்கு தெரியாதம்மா. ஓகே, இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஓகே, அபிமன்யு இறந்துட்டான உடனே அர்ஜுனன் வந்து வருத்தப்படுவார்ல மாதாஜி, மகன் ஆமா போயிட்டு. அது உண்டு. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தையுமே பகவான் தான் அவருக்கு எல்லாமே ஒரு மாயை மாதிரி தோற்றத்துல வந்து காண்பிப்பார். ஆனா அது உண்டு. சோ அர்ஜுனருக்கு நீங்க இந்த 18 அத்தியாயத்திலுமே வந்து அவர் நிறைய உணர்த்துதலையுமே வந்து செய்ய வைக்கிறார் இல்லையா. 18 சாப்டர்ஸ் ஆஃப் பகவத்கீதையிலே அப்படி பக்குவம் அடைந்த பிறகு கூட அவருக்கு வந்து மறுபடியும் வந்து, ஏன்னா நாம கூட எத்தனை வாட்டி பகவத்கீதை கேட்டிருக்கோம், ஆனாலும் நாம என்ன பண்றோம், அதே பள்ளத்துக்கு தானே போய் விழுறோம் மறுபடியும். ஸோ இது விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு நமக்கு வந்தா கூட மீண்டும் மீண்டும் நம்ம என்ன பண்றோம், அந்த நார்மலா பௌதிக தளத்துல போய் டக்குன்னு நின்று நம்ம வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். பண்றோமா இல்லையா. அதுதான் நமக்கு யதார்த்த வாழ்க்கை. இன்னொன்னு, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நம்மள மாதிரியே கிருஷ்ண உணர்வுல இருந்தா அது நமக்கு வந்து ஒரு ஊக்குவிப்பாக இருக்கலாம். ஒருவேளை நம்ம அதை பேலன்ஸ் கூட பண்ணலாம். ஆனா நம்ம வீட்டுல நம்ம ஒருத்தர் மட்டுமே வந்து கிருஷ்ண உணர்வுல இருந்தா நமக்கு அது அந்த அந்த கிருஷ்ண உணர்வுலயே கடைசி வரையிலும் எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைந்து விடுகிறது இல்லையா. நம்ம கிட்ட எல்லாருமே யதார்த்தமா பேசி நாமளும் அவங்கள மாதிரி யதார்த்தமா பேச ஆரம்பிக்கும் பொழுது கடினமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது இல்லையா. சோ இங்க ஜட இச்சைகளை வெல்வதற்கு ஒரே வழி வந்து இறைவன். இப்ப நம்ம பக்தி தொண்டு பண்ணணும்னாலும் நம்ம ஈட்டிய பணத்தை வந்து அதுல ஒரு பகுதி வந்து நம்ம இறைவனும் தொண்டு காட்டும் பொழுது இந்த பணமுமே வந்து, அதாவது அற வழியில சம்பாதிச்ச பணமும் இல்லைன்னா சொல்லுவாங்க ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிற அந்த நிலைக்கு, ஆன்மீக நிலைக்கு சென்று விடும். அதனால இஃப் யூ வாண்ட், நாம எல்லாம் இந்த பௌதிக செயல்கள் செய்து நமக்கு வருமானம் வருது. ஆனா அதுல ஒரு பகுதியை வந்து நம்ம ஆன்மீகத்துக்கு கொடுக்கும் பொழுது நம்ம சம்பாத்தியமே வந்து ஆன்மீகமாக மாறி விடுகிறது. அதனாலதான் நம்ம தான தர்மங்கள் வந்து செய்யணும். இறை தொண்டுல போய் அதை வந்து நம்ம நாட் ஓன்லி கோயிலுக்கு கொடுக்கறது மாத்திரம் கிடையாது, யாத்திரைகள் செல்வது இதெல்லாமே வந்து நம்ம அங்கே நல்ல செலவு செய்யறது யாத்திரைகள்ல, இதெல்லாமே வந்து நல்லது. அங்கே அன்னதானம் வழங்குவது இதெல்லாமே நம்ம செய்யணும். ஓகே, அதாவது மேலும் அதே நம்ம பௌதீகத்திலேயே இருந்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இங்க பிறக்கக்கூடிய அந்த நிலைக்கு தான், சொர்க்கலோகத்துக்கு போவோம், வேற எந்த லோகத்துக்கோ போவோம், மறுபடியும் மீண்டும் வருவோம் இந்த இடத்துல இல்லையா. மேலும் நாளடைவில் அவன் குடும்ப வாழ்க்கை விட்டு விலகி துறக்க மேற்கொண்டு பகவானின் சேவையில் பக்தியுடன் முற்றிலும் ஈடுபட வேண்டும். இல்லைன்னா எப்ப பாரு நாம வீடு மனைவி நாடு மக்கள் இதுல இருந்தோம்னாக்கா நாம் எதுல இருக்கிறோமோ அதே நிலைக்கு தான் மீண்டும் நாம் வருவோம். அதுக்காக தான் வந்து பிரபுபாதர் வந்து இந்த வியாக்கியானங்கள் எல்லாமே கிளியரா கொடுக்குறாரு இல்லையா. எப்பவுமே வந்து நான் அமெரிக்கன், நான் இந்தியன், நான் வந்து பங்களாதேஷி இப்படிலாம் நம்ம சொல்ல வேண்டிய, எல்லாருமே ஆத்ம நிலையில ஒருத்தர் தான் அப்படிங்கறத வந்து அந்த கோட்பாடுல வாங்க, அந்த பிளாட்ஃபார்முக்கு போங்க. எல்லாருமே எப்பவுமே இந்த குறுகிய வட்டத்துல இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நாம எல்லாம் ஆத்ம நிலை நித்தியத்தன்மையில நாம ஒன்றுதான் அப்படிங்கறத வந்து அந்த பண்புக்கு எடுத்துட்டு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்லி நாம வந்து நம்முடைய மனதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக பரந்த நிலையில இருக்கும். இல்லைன்னா நம்ம அந்த குறுகிய வட்டத்திலே நம்முடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே நின்று போயிடும். ஓகே, அதுதான் நம்ம பார்க்கணும். பிராமண சத்திரிய வைஷ்யர் என்ற உயர் அந்தஸ்தில் பிறந்தவர்கள் கூட தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் மற்றும் உயிர் வாழிகளுக்கும் நிச்சயமாக கடன்பட்டவர்கள் தான் இல்லையா. நாம் எல்லாருமே தேவர்களுக்கும் கடன்பட்டவர்கள். அவர்களுடைய அவங்க நம்மள மேனேஜ் பண்றாங்க, அவங்க நமக்கு சில சலுகைகள் அப்படின்னும் பொழுது அவங்களால மழை வருது இல்லையா. மழைக்கு சம்பந்தப்பட்ட இந்திர பகவான் மழை கொடுக்கிறார் இல்லையா. சூரிய பகவான் வந்து பிரகாசத்தையும் வெப்பத்தையுமே கொடுக்கிறார். சோ அவங்களுக்கு எல்லாமே நம் நன்றிகள் கடன்பட்ட, தாய்க்கு நன்றி, 7 விதமான தாய்மார்களுக்கு நன்றி கடன்பட்டவர்கள் இல்லையா. நம்ம எல்லாம்
இந்த பூதாய்க்குமே நன்றி கடன். நம்மள தாங்கின்னு இருக்கால பொறுமையா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே தாங்கின்னு இருக்கா. சோ எல்லாத்துக்குமே நம்ம கடன் பட்டவர்கள் தான். சோ யாகங்கள் ஏற்றி தர்மத்தின்படியாக கிரகஸ்த வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு தம் குழந்தைகளை பயிற்றுவிக்க வேண்டும். சோ நம்ம பிள்ளைகள் எல்லாமே வந்து நல் பாதையை வந்து சிறு பிராயத்திலிருந்தே சொல்லிக் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. இந்த கடனை தீர்க்காமல் துறவை மேற்கொள்பவன் நிச்சயமாக வீழ்ச்சி அடைகின்றான். அப்படின்னா ஒவ்வொரு சந்திப்புலையுமே வந்து நாம ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே நம்முடைய கடமைகளை முடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கடமைகளுக்கான நன்றியையும் நம்ம தெரிவிக்கணும். இப்ப நம்ம வீட்டுல உணவு படைக்கிறோம்னாக்கா அது முதல்ல இறைவனுக்கு படைத்து சாப்பிடணும். அங்கிருந்து தான் நம்ம வந்து நம்முடைய நன்றி கடனை வந்து ஆரம்பிக்கிறோம். எப்ப நாம் அதை செய்யறோமோ ஆட்டோமேட்டிக்லி மற்ற செயல்கள் எல்லாமே கூட நம்ம பக்குவப்படுத்துறதுக்கான மார்க்கம் நமக்கு. அதற்கான இந்த உணவே பிரசாதம் தான். அந்த பிரசாதத்தை உண்ணும் பொழுது நம்முடைய இருப்புமே வந்து தூய்மை அடைகிறது இல்லையா? எண்ண ஓட்டங்கள் தூய்மை பெறுகிறது. அதனால நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பக்குவத்தை வந்து பெறுகிறது. சோ இன்று நீர் உமது பித்ருக்களுக்கு முனிவர்களுக்குமான கடனை செலுத்தி விட்டீர். இனி நீர் யாகங்களை ஏற்றி தேவர்களுக்கான கடனை. சோ ஒவ்வொன்னா வந்து வசுதேவர் வந்து செய்கிறார் இல்லையா? பித்ரு கடன் செய்கிறார். அடுத்து வந்து தேவர்களுக்கான இதெல்லாமே செய்கிறேன். மேலும் வந்து நீர் உமது முந்தைய பிறவிகளில் பல புண்ணிய காரியங்கள் நிச்சயம் செய்திருக்கிற. இல்லாவிடில் நீர் முழுமுதற் கடவுள கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் தந்தையாக எப்படி இருக்க முடியும்? 100% இல்லையா? சோ வசுதேவரும் தேவகியும் மற்றும் வந்து ஈவன் நந்தகோபரும் சரி யசோதமாவுமே அவங்க எல்லாமே புண்ணியம் செய்தவர்கள் தான். அதனால்தான் பகவானுடைய பெற்றோர்களாக அவர்கள் வந்து அடைவதற்கு, அவரே பிள்ளையாக அடைவதற்கு அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இருந்தது. தர்மவானான வசுதேவர் முனிவர்கள் கூறியதை கேட்ட பின் அவர்கள் மலரடியில் விழுந்து வணங்கினார். இவ்வாறு அவர்கள் முனிவர்களை மகிழ்வித்து யாகங்களை நடத்தி தரும்படி அவர்களை கேட்டுக்கொண்டார். சோ அவங்க எல்லாருமே யாகங்களை நடத்தி கொடுக்க சொல்லி கேட்கிறாரு. அவரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட முனிவர்கள் யாகங்களுக்கும் தேவையான சாதனங்கள் எல்லாமே, புஷ்பம் தேவை இல்லையா, யக்னங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு வராங்க. எல்லா ஏற்பாடுகளும் செய்தனர். பின் மிருதங்கங்கள் மற்றும் சங்கங்கள், மத்தளங்கள், இசைக்கருவிகள், நர்த்தனம் ஆடுறது எல்லாமே செய்தது. பாடலில் வல்லவர்களான சூதர்கள், மாகதர்கள் பிரார்த்தனை செய்து கீதங்களை பாடினார்கள். கந்தர்வர்களும் அவர்களின் மனைவியரும் இனிய குரலில் கீதம் இசைத்தார்கள். அப்படின்னா மேலுலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்திருக்காங்க. நம்ம எல்லாம் இந்த காலகட்டத்துல கூட அவங்க இருப்பாங்க நம்மளை சுத்தி. ஆனா நம்மளால அவங்கள பார்க்க முடியாது. அதுதான் நம்மளுடைய குவாலிபிகேஷன் இல்லையா? மேலும் தேவர்கள் இந்த பூமியில வந்து கால் பதிய மாட்டாங்க அவங்க. ஏன்னா எங்கே அதர்மம் நிறைய இருக்கோ, கலிபுருஷனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறது, அந்த இடத்துல புண்ணியமான ஆத்மாக்கள் வந்து இருக்க மாட்டாங்க, வரமாட்டாங்க இல்லையா? சோ அவங்க எப்பவுமே சத்வத்துல இருக்கக்கூடியவங்க. அதனால இந்த இடத்துக்கு வரமாட்டாங்க ஆக்சுவலி. சோ அவனால் அவர் இவர் வந்து எப்படி இருக்காரு? இந்த சடங்குகள் எல்லாம் வேத நெறி வழுவாமல் நிறைவேற்றப்பட்ட யாகம் ஏற்றுபவரான வசுதேவர் மான் தோல் உடையை அணிந்திருந்தார். சோ இப்ப அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களுடைய மனைவியர்கள் எல்லாமே அழகான ஆடைகளோட இல்லையா, அலங்காரத்தோட இருந்திருக்காங்க. அது சமயம் பகவான் கிருஷ்ணரும் பலராமனும் தன் மனைவியர், குழந்தைகள், உறவினர் ஆகியோரும் யாகசாலையில் அமர்ந்திருந்து முழுமுதற் கடவுள் தம் அம்சங்களான உயிர்வாழிகள் மற்றும் பல்வேறு சக்திகளுடன் வந்திருந்தது போல தோன்றியது. அப்படின்னா அங்கிருந்த எல்லாருமே வந்து அவர், அதாவது இறைவன் மற்றும் அவருடைய பின்ன பகுதிகளாக காட்சியளித்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணரின் பல்வேறான சக்திகளும் இணைப்பிரியா அம்சங்களும் உள்ளனது என்பதை நாம் சாஸ்திரங்களிலிருந்து அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த யாகசாலையில் வீற்றிருந்தவர்கள் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் பல சக்திகளை கொண்டவர் என்பதை நேரில் கண்டு உணர்ந்தார்கள். அது சமயம் பகவான் கிருஷ்ணர் நாராயணராகவும் பலராமர் வந்து சங்கர்ஷ்ணராகவும் தோன்றியதாக. ஏன்னா உயிர்வாழிகளா எங்க இருக்காங்க? ஆக்சுவலி சங்கர்ஷ்ணர் தான் கீழே இருந்து இல்லையா? சோ அந்த கீழே பாதாள உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த அம்சம் வந்து சங்கர்ஷ்ண அம்சம் தான் இல்லையா? அனந்தன் மீது பகவான் வந்து சயனித்திருக்கிறார். யாரு? கர்ப்போதகசாயி விஷ்ணு. சோ அந்த அனந்தர் தான் வந்து சங்கர்ஷ்ணர் இது அப்படிங்கிறதுமே நாம படிக்கிறோம். எஸ். அதுக்கப்புறம் இத்தனை யாகங்களையுமே இந்த பேராகிராஃப்ல சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை யாகங்களையுமே வந்து நம்ம எந்த யக்னம் செய்தாலுமே வந்து பகவான் விஷ்ணுவை மகிழ்விப்பதற்கான யக்னமாக செயல்படணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அனைத்து யக்னங்களுடைய அவிர்வாகங்களுமே அவருக்குத்தான் போய் சேரும். சோ அதுதான் இந்த இடத்துல யாரு வசுதேவர் வந்து செய்கின்றார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கவா மாதாஜி? படிங்க. பல்வேறு யாகங்கள் இது மாதாஜி அதெல்லாம் படிச்சுட்டாங்க மாதாஜி. இங்க லாஸ்ட்
லாஸ்ட் பேராகிராஃப் இல்ல, பல்வேறு யாகங்கள்ல இருந்து படிங்க மாதாஜி. பல்வேறு யாகங்கள் இருந்து படி. அதுல இருந்து படிச்சு முடிச்சிடும், அந்த சாப்டர் முடிச்சிடணும். பல்வேறு யாகங்கள் நிறைவேறிய பின் வசுதேவர் பொற்குவியல்களை, ஆடை ஆபரணங்கள், பசுக்கள், நிலம் ஆகியவற்றையும் புரோகிதர்களுக்கு வழங்கினார். பின்னர் வசுதேவரின் மனைவியர் அவபிரதா ஸ்நானம் செய்து யாகம் சம்பந்தப்பட்ட சில சடங்குகளை நிறைவேற்றினார். யாகம் செய்பவரின் மனைவியர் செய்யும் இச்சடங்குகள் பத்னிஜம் யாஜம் எனப்படும். இவற்றை உரிய பொருட்களுடன் செய்து முடித்து அவர்கள் பரசுராமர் அமைத்த ராமகிருதம் என்னும் ஏரிகளில் நீராடினர். வசுதேவரும் அவரது மனைவியரும் நீராடிய பின் அவர்கள் அணிந்திருந்த ஆடைகளும் ஆபரணங்களும் ஆடல் பாடல் போன்ற நிகழ்ச்சிகள் பங்கு பெற்றவர்களுக்கு வழங்கப்பட்டன. யாகங்கள் நடத்தப்பட்ட போது செல்வங்கள் பிறருக்கு மிகுதியாக வழங்கப்பட்டதை கருத்தில் கொள்ள வேண்டும். முதலில் பிராமணர்களுக்கும் தானமும், பின்னர் மற்ற காரியங்கள் ஈடுபட ஊழியர்களுக்கும் யாகம் செய்தவர்கள் உபயோகித்த ஆடை ஆபரணங்கள் வழங்கப்பட்டன. தாங்கள் அணிந்திருந்த ஆடை ஆபரணங்களை பாடகர்களுக்கும் நடனமாடியவர்களுக்கும் வழங்கிய பின் வசுதேவரும் அவரின் மனைவியரும் புதிய ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டு எல்லோருக்கும் திருப்திகரமாக விருந்தளித்தார்கள். அதன் பின் வசுதேவரின் நண்பர்கள், குடும்பத்தினரும், மனைவியரும், குழந்தைகளும், எல்லா அசுரர்களும், விதர்ப்ப கோசல, குருகாசி, கேகய, சிரிஞ்சயா வம்சங்களையும் சார்ந்தவர்களும் ஒன்று கூடினர். புரோகிதர்கள், தேவர்கள், பொதுமக்கள், பிரித்துக்கள், ஆவிகள், சாரணர்கள் எல்லோருக்கும் திருப்தி அளிக்கும் வகையில் பரிசுகள் வழங்கி மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் எல்லோரும் ஸ்ரீதேவி மணாளனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் விடைபெற்று கொண்டு வசுதேவர் நிகழ்த்திய யாகத்தின் சிறப்பை புகழ்ந்தபடி தத்தம் இல்லங்களுக்கு திரும்பினார். ராஜா திருதராஷ்டிரர், விதுரர், யுதிஷ்டர், பீமன், அர்ஜுனன், பீஷ்மதேவர், துரோணாச்சார், குந்தி, நகுலன், சகாதேவன், நாரதர், வசுதேவர் மற்றும் உறவினர்கள் ஆகியோர் விடைபெற்று போது பிரிவாற்றாமையால் உணர்ச்சி பெருக்குடன் யதுவம்சத்தினரை தழுவி கொண்டனர். யாகத்திற்காக கூடியிருந்த வேறு பலரும் பிரிந்து சென்றனர். பின்னர் கிருஷ்ணர், பலராமர், ராஜா உக்ரசேனர் ஆகியோர் மகாராஜா நந்தர் உட்பட ஆயர்களுக்கும் வெகுமதிகளை தாராளமாக வழங்கி கௌரவித்தார்கள். யாகத்தை திருப்திகரமாக நடத்திய வசுதேவர் எல்லையில்லா மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்தார். உடனிருந்த தன் குடும்பத்தினர் முன்னிலையில் அவர் அந்த நந்த மகாராஜாவின் கரங்களை பற்றி கொண்டு பின்வருமாறு பேசினார். அன்பார்ந்த சகோதரரே, அன்பும் மற்றும் பிரியமும் என்ற மாபெரும் பந்தத்தை முழுமுதற் கடவுள் படைத்திருக்கிறார். இந்த அன்பினும் பிணைப்பை துண்டிப்பது மகா முனிவர்களுக்கும் கூட மிகவும் கடினமான காரியம் என நினைக்கின்றேன். நீர் என்னிடம் காட்டிய அன்புக்கு கைமாறாக நான் எதுவும் செய்யவில்லை. எனவே என்னை நான் நன்றியற்றவனாக கருகிறேன். புனிதமானவர்களுக்குரிய இயல்புடன் நீர் நடந்து கொண்டீர். அதற்கு பிரதியுபயோகமாக நான் செய்யக்கூடியது எதுவும் இல்லை. எனினும் நம்மிடையே ஏற்பட்டுள்ள நட்புறவு என்றென்றும் நீடிக்க வேண்டும். உமது நட்புக்கு நான் எதுவும் செய்ய இயலாமல் இருப்பதற்காக என்னை நீர் மன்னிக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரரே, ஆரம்பத்தில் நான் சிறைப்பட்டு இருந்ததால் நண்பனாக உமக்கு சேவை செய்ய இயலாமல் இருந்தேன். இப்போது நான் மிகுந்த செல்வங்களை உடையவனாய் இருந்தாலும் செல்வ செழிப்பு என் கண்களை மறைத்திருக்கிறது. எனவே இப்போது கூட உம்மை முறையாக மகிழ்விக்க என்னால் இயலவில்லை. என் அன்பார்ந்த சகோதரரே, நீ மிருதுவான இயல்புடையவனாகியால் எல்லோரையும் மதித்து நடக்கீர். ஆனால் மற்றவர்களிடமிருந்து நீர் எவ்வித மரியாதையும் எதிர்பார்த்ததில்லை. வாழ்வில் நல்ல முறையில் முன்னேற்றம் காண விரும்புவனிடம் நிறைந்த செல்வம் இருக்கக்கூடாது. ஏனெனில் அது அவனை செருக்கடைய செய்து குருடாக்கிவிடும். எனவே செல்வந்தன் தன் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் நலனை பேணி நடக்க வேண்டும். வசுதேவர் நந்த மகாராஜாவிடம் இவ்வாறு உரையாடிய போது நந்தர் தன்னிடம் கொண்டிருந்த நட்பின் காரணமாக தனக்கு செய்த நன்மைகளை எண்ணி உணர்ச்சி வசப்பட்டார். அதனால் அவரின் கண்களில் நீர் பெருக்கெடுத்து அவர் அழலானார். வசுதேவரின் திருப்திக்காகவும் கிருஷ்ணனிடம் பலராமனிடம் கொண்டிருந்த அன்பினாலும் நந்த மகாராஜா அவர்களுடன் 3 மாதங்கள் தங்கியிருந்தார். பிரியும் காலகட்டத்தில் யதுவம்சத்தினர் விருந்தாவனவாசிகளை எல்லா வகையிலும் திருப்திப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டனர். நந்த மகாராஜாவுக்கும்
அவரின் சகாக்களும் உயர்ந்த ஆடை ஆபரணங்களும் விலையுயர்ந்த பல பொருட்களையும் பரிசாக அளிக்கப்பட்டன. வசுதேவர், கிருஷ்ணர், பலராமர், உக்ரசேனர், உத்தவர் ஆகியோரும் தனித்தனியே தம் சொந்த முறையில் நந்த மகாராஜாவுக்கு வெகுமதிகளை வழங்கி அவரை மகிழ்வித்தார்கள். பின்னர் நந்த மகாராஜாவும் அவரது சகாக்களும் யதுவம்சத்தினிடம் விடைபெற்று கொண்டு பிரஜ பூமியாகிய விருந்தாவனத்திற்கு புறப்பட்டு சென்றார்கள். எனினும் விருந்தாவனவாசிகளின் மனம் கிருஷ்ணரிடம் பலராமனிடம் இருந்ததால் அவர்கள் மனமில்லாதவர்களாக சென்றார்கள். நண்பர்கள் பிரிந்து சென்ற பின் விஷ்ணு குலத்தினர் மாரிக்காலம் வரவிருப்பதை உத்தேசித்து துவாரைக்கு திரும்பிச் செல்ல முடிவு செய்தார்கள். கிருஷ்ணரை தாம் எல்லாமாக எண்ணிருந்த அவர்கள் மன நிறைவுடன் இருந்தார்கள். துவாரைக்கு சென்ற பின் அவர்கள் வசுதேவர் நிகழ்த்திய யாகங்களின் சிறப்பை பற்றியும் பல நண்பர்களையும் நலன் விரும்பிகளையும் சந்தித்தது பற்றியும் தீர்த்த யாத்திரையின் போது நிகழ்ந்த சம்பவங்களை பற்றியும் பேசி மகிழ்ந்தார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணா எனும் நூலின் 84ஆம் அத்தியாயமான வசுதேவர் நடத்திய யாகங்கள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சோ இங்க நம்ம ஒண்ணு கவனிக்கணும். நம்ம இங்க யாகங்கள் அதாவது வசுதேவருடைய புகழாரங்கள், அடுத்து யாகங்கள் நடத்தப்பட்டு அங்க வந்திருந்த குழுமி இருந்த அதாவது ரிஷிமுனிகளுக்கு எல்லாருக்கும், மேலும் அதாவது நண்பர்கள் உறவினர்களுக்கு எல்லாமே நல்ல வெகுமதிகள் எல்லாம் கொடுத்து அங்கே அந்த அதாவது வசுதேவருடைய மனைவியர் செய்த யாகத்துக்கு சம்பந்தப்பட்டமான சில செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அந்த சடங்குகள் எல்லாம் அவங்க அழகா செய்து முடித்ததாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தானங்களுமே அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு. சோ நம்ம எந்த ஒரு யக்னம் செய்தாலுமே தானம் செய்யணும். நம்ம முன்ன காலத்து மாதிரி நம்ம தங்கத்தை தானம் பண்ண முடியாது இல்லையா? இப்போ 1 கிராம் தங்கமே 10-11 ஆயிடுது இல்லையா? சோ எங்க போய் நிக்கும்னு எனக்கு கூட தெரியல இதை பார்க்கும் பொழுது இல்லையா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளோ அதாவது போன வாரம் நம்ம ஜஸ்ட் கோல்டு ரேட், சில்வர் ரேட் கூகுள்ல பாத்தீங்கன்னாக்கா வெள்ளி 1,35,000 என்னவோதான் இருந்துச்சு. நேத்து பார்த்தாக்கா 1,50,000 ஆயிடுச்சு. இது ஒரு நாளுமே இப்படி ஏறிண்டு போனா வெள்ளி வாங்குறதா இல்ல தங்கம் வாங்குறதான்ற ஒரு நிலைமைக்கு ஆயிடுச்சு இல்லையா? சோ ஒரு சிறிதளவாவது தங்கத்தை போட்டு அனுப்பணும்ன்ற ஒரு இது உண்டு இல்லையா? திருமணம் என்று வரும் பொழுது. சோ இந்த தங்கத்தினுடைய விலை நம்மளால ஒண்ணுமே எங்க போய் நிக்கும்னு தெரியல. அப்படி ஒரு பொருள் இருக்காங்கிறதே மறந்துடணும் போல இருக்குது மாதாஜி. எனக்கு தெரிஞ்சு தங்கம் அவ்வளவு தேவையில்லை. ஆனா எவ்வளவு அதாவது பேஸ் லெவலாவது நம்ம வேணும்ன்றவங்களுக்கு கண்டிப்பா தேவை இல்லையா? எதுவுமே இல்லாம நம்ம அனுப்ப முடியாது இல்லையா? அதுக்காக இப்ப கவர்மெண்ட் என்ன பண்ண போறாங்கன்னாக்கா இதெல்லாம் பிகாஸ் ஆஃப் வார் இல்லையா? யுஎஸ் இதனாலதான் இத்தனை ப்ராப்ளமே நடந்துட்டு இருக்கு. இவ்வளவு விலை உயர்வு அதனாலதான். ஸோ அதனால இப்போ நம்ம கவர்மெண்ட் எப்படின்னாக்கா 18 கேரட் தங்கம், நம்ம எல்லாம் 22 கேரட் தங்கம் பண்றோம் இல்லையா? 18, 14, 9 கேரட் தங்கம், 14 அப்புறம் 9 கேரட் தங்கம் கூட பண்ணறாங்களாம். அப்படின்னா ஒரு சவரன் 9 கேரட் தங்கம் 4000 சில்லறை. ஸோ அந்த மாதிரி தான் இனிமே வாங்கி உபயோகப்படுத்த வேண்டியிருக்கும் சில காலகட்டங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வேற ஆப்ஷனே இல்லாம போயிடுச்சு இல்லையா? ஆனா இங்க சொல்லக்கூடிய இந்த பேராகிராஃப்ல இவ்வளவு படிக்கும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இத்தனையுமே நம்ம பார்த்தோம்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? பேராசை முடிச்சுட்டு தான் அலைவோம் நம்ம இல்லையா? அந்த ஒரு இதுதான் தன்னுடைய அதாவது எவ்வளவு ஓப்பனா இந்த இடத்துல அதாவது இதுல ஒண்ணு தெரியணும். ஒரு பக்தராலதான் உண்மையை உண்மையாக பேசுவதற்கும் மேலும் தன்னுடைய நிலை இதே மாதிரி சூழ்நிலை அர்ஜுனருக்கு கூட இருந்தது இல்லையா? அவர் பகவத்கீதையில சொல்லும் பொழுது நான் என்னுடைய உறவினர்களை கொல்வதற்கு எனக்கு விருப்பம் கிடையாது, அவர்களால நான் கொல்லப்படுவதே சாலச் சிறந்தது அப்படின்னு சொல்வார் இல்லையா? சோ அப்படின்னா அவருடைய பெட்டி வீக்னஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த கார்பண்ய தோஷம் இல்லையா? அந்த ஒரு இது அவர் வெளிப்படுத்துறார். அப்போ நம்ம கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றார்? நல்லா திட்டுறாரு இல்லையா? அப்படின்னா அன்பு கொண்டு திட்டுதல். சோ அதாவது நல்ல வாழ்ந்தவனுக்கு அதாவது அவமானம் என்பது மரணத்தை விட மோசமானதுன்னு சொல்லிட்டு திட்டுவார். அதனால நீ ஒரு போர் வீரன், அந்த நிலையை நீ என்றைக்குமே இழந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி திட்டுவாரு ஆக்சுவலி. சோ இங்கே அதே மாதிரி ஒரு உண்மையை உண்மையை வெளிப்படையா இப்ப நம்மளுடைய தவறுகளை நம்ம ஒத்துக்கிறோமா? எங்கேயாவது கண்டிப்பா நம்ம ஒத்துக்கிறது இல்லை. அதுக்கு ஏதாவது மறுப்பு சொல்றதுக்குன்னா ஒருத்தர் நம்ம கிட்ட ஒரு வாதம் பண்றாருன்னா அவர் இந்த தவறு செய்ததால நான் இதை பேசினேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
நம்முடைய தரப்புல இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டும்தான் நாம என்னைக்குமே வந்து அடிச்சு சொல்லுவோம். அதாவது பொதுவான ஒரு நியாயத்தை பத்தி பேசுறதுக்கான மனப்பக்குவம் நமக்கு கண்டிப்பா கிடையாது. ஆனா ஒரு பக்தராகும் பொழுது அந்த ஒரு பாவம் வந்து நமக்கு கண்டிப்பா வந்து சேரும். அப்ப என்னன்னாக்கா, நாம ஏன் இப்படி நடந்துட்டோம், அடுத்தவங்க ஏன் இப்படி நடந்துட்டாங்க, நம்ம தரப்புல என்ன தப்பு அப்படின்னு முதல்ல நம்மளுடைய தவறுகளை பற்றி தான் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் ஃபோர்மோஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஆஃப் எ டிவோட்டி. சோ நம்ம பக்தரா இருக்கிறோம்னா நம்முடைய தவறுகள் என்ன அப்படிங்கறது அலசி ஆராயணும். இங்கே வசுதேவருமே அந்த ஒரு நிலையில தான் பாக்குறாரு. வசுதேவர் வந்து ஒரு அரசன் இல்லையா, நந்தகோபர் வந்து அந்த கிராமத்திற்கு அவர் ஒரு தலைவர் மாதிரி இல்லையா. அவருமே வந்து செல்வத்துல குறைவானவர் கிடையாது. ஏன்னா 9 லட்சம் பசுமாடுகள், நம்மளால ஒரு 2 பசுமாடு வச்சு ஒரே பசுமாடு நம்மளால மேய்க்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு பசுமாடை நம்மளால வளர்க்க முடியாது இல்லையா. அதுக்கான அத போஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நரிஷிங் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு தேவையான நீர், அதுக்கு தேவையான புல்லு, இது எல்லாமே அதனுடைய சேஃப்டி இது எல்லாமே வந்து பார்த்து செய்யறது வந்து ஒரே பசுமாடுக்கே நம்மளால செய்ய முடியாது. ஆனா நந்தகோபர் இடத்துல வந்து 9 லட்சம் பசுமாடுகள்னா அவருமே வந்து நல்ல செல்வந்தர் தான். ஆனாலும் இங்கே நந்தகோபருடைய குவாலிட்டியை ரொம்ப அழகா வந்து வசுதேவர் வந்து காட்டுறார் இல்லையா, எடுத்துரைக்கிறார். ஏன்னா நந்தகோபர் யாரு, வைஷ்யர் இல்லையா. அதே வசுதேவர் வந்து சத்திரியதுல வந்து பிறக்கிறாங்க இல்லையா. சோ இந்த டிஃபரன்சஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் சொல்றார், அன்பார்ந்த சகோதரரே இல்லையா, நீர் மிருதுவான இயல்புடையவராகையால், ரொம்ப சாஃப்ட்னஸ் இல்லையா, ஆகையால் எல்லோரையும் மதித்து நடக்கிறீர். பேசிக்கலி இந்த குவாலிட்டி வந்து நந்தகோபர் கிட்ட உண்டு. அவர் செல்வ நிலைக்கு அப்பாற்பட்ட குவாலிஃபிகேஷன்ல இருக்காரு அப்படின்ற வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட குவாலிஃபிகேஷனை வந்து நாம, ஆனா அவர் தன்னுடைய குவாலிஃபிகேஷன் என்ன சொல்றாரு, எனக்கு அந்த மாதிரி இல்லைன்னு சொல்றாரு இல்லையா. வாழ்வில் நல்ல முறையில் முன்னேற்றம் காரணம் விரும்பவனே நிறைந்த செல்வம் இருக்கவே கூடாதுன்ற ஒரு குவாலிஃபிகேஷன். அதனால்தான் பகவான் வந்து அப்பப்போ எடுத்துறதுக்கான காரணம் கூட இதுதான் இல்லையா. நம்ம எவ்வளவு நம்ம அதிகமா போறோமோ அவ்வளவுமே நமக்கு அகம்பாவத்தை வந்து கண்டிப்பாக பெருக்கிண்டுதான் இருக்கும். ஸோ ஒரு கட்டம் இல்லைன்னாலும் ஒரு கட்டம் நாம் அதை வந்து அடுத்தவங்க நம்ம முன்னாடி சின்ன சின்னதா இருக்கும்பொழுது அவங்களே அவ்வளவு பெருசா காட்டிக்கும் பொழுது நம்ம கிட்ட இத்தனை இருக்க நாம ஏன் சொல்லிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மனசு வந்து நம்மளை வந்து தள்ளிவிடும் இல்லையா. சோ எனவே செல்வன் தன் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் நலனை பேணி நடக்க வேண்டும். தட் இஸ் த ஆக்ஷன் ஐட்டம் நாம வந்து செய்ய வேண்டியது. நம்ம கிட்ட நிறைய இருக்குன்னா இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்து அவங்கள வந்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரதுல வந்து அப்படிப்பட்ட ஒரு மனசை வந்து நம்ம வளர்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா. சோ அப்ப இல்லாதவங்களுமே வந்து திருப்தி அடைகிறாங்க. சோ அவங்களுமே வந்து வாழ்நிலையில மேலுக்கு வர முடியும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து அப்படி நம்ம இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்க போனாலுமே வந்து இல்லாதவங்க நாளைக்கு நம்மள என்ன பண்ணுவாங்கன்னாக்கா நம்மளையும் ஏறி மிதிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட குவாலிட்டி உண்டு. ரெண்டாவது, இல்லாதவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த பரோபகாரமும் வந்து இப்ப இருக்கக்கூடிய பணம் நிறைந்தவர்களுக்கும் கிடையாது. 2 பேருக்குமே இது கிடையாது. அக்செப்ட் பண்ணிக்கிறவங்களுக்குமே குட் குவாலிட்டி கிடையாது, கொடுக்குறவங்களுக்குமே வந்து குட் குவாலிட்டி கிடையாது இல்லையா. ரெண்டுமே ப்ராப்ளம் கலியுகத்துல நமக்கு. ஸோ வசுதேவரின் திருப்திக்காகவும் கிருஷ்ணரிடம், அது ஏன் அப்படின்னாக்கா நாம சம்பாதிக்கிறதெல்லாம் நான் சம்பாதிக்கின்றேன், இதெல்லாம் என்னுடைய இது அப்படிங்கிற ஒரு நிலை எப்போ நம்ம மனசுல வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அங்கே அகம்பாவமும் வந்து குடிக்கொண்டிருக்கும். இதெல்லாம் இறைவனுடைய கருணையால் கிடைக்க பெற்றிருக்கின்றது. வசுதேவர் எப்பவுமே விஷ்ணு, சாரி இது நந்தகோபர் எப்பவுமே விஷ்ணு அந்த இது வந்து உண்டு அவருக்கு இல்லையா. சோ விஷ்ணு எப்பவுமே கிருஷ்ணரை வந்து ஒரு விஷ்ணு அம்சமா தான் பார்த்துட்டு இருந்தாருங்க. அவர் பரம்பொருள் ஸ்வயம் ரூபம் என்பது அவருக்கு தெரியாது இல்லையா. பகவான் எங்கேயுமே அதை வந்து காட்டல. நந்த மகாராஜாவுக்கும் அவரின் சகாக்களுக்கும் இருந்த அதனால அவரை வந்து இன்னும் சில நாட்கள் 3 திங்கள் இருக்கும்படி வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து நல்ல ஒவ்வொருத்தருமே இல்லையா, வசுதேவரும் அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் பலராமர் எல்லாருமே வந்து அவருக்கு வந்து நல்ல இதெல்லாம் கொடுத்து இல்லையா, பரிசுகளை எல்லாம் கொடுத்து வந்து மகிழ்வித்து அவங்கள வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க பிரிந்து செல்லும் பொழுது ஏக்கங்களோட தான் சென்றார்கள் என்பதும் அதன் பிறகு வந்து சோ துவாரகையில இந்த கதை எல்லாமே அந்த இதெல்லாமே எடுத்துரைச்சு அதை பத்தி நினைவு கொண்டு அவர்கள் எல்லாருமே ஆனந்தம் கொண்டார்கள் என்பதை இந்த சாப்டர்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் அந்த சாப்டருடைய நிறைவும் கூட. ஓகே, அடுத்த சாப்டர் வந்து 85ஆம் சாப்டர் நம்ம அடுத்த வாரம் எடுக்கலாம். ஓகே, அதுவே ரொம்ப பெரிய சாப்டர் தான். ஓகே, சுபத்ரை கடத்தி செல்லுதல். ஓகே, 85 நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே, வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः.
अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இப்ப 7 மணிக்கு யாருக்கெல்லாம் கோயிலுக்கு போக முடியாத வசதி இருக்கோ அவங்க எல்லாம் காலையில மங்களாரத்தி லிங்க்ல வந்து ஜாயின் ஆயிட்டு நீங்களும் உங்க வீட்டுல வந்து ஒரு நெய் விளக்க வந்து அங்க நமாமீஸ்வரம் பாடுவாங்க, நீங்களும் பாடி வந்து நீங்க அந்த விளக்கு வந்து உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே பக்தி, அடுத்து வந்து இறை உணர்வு. ஓகே, அவங்க பகவானை எந்த ரூபத்துல சேவிச்சாலும் சேவிக்கட்டும், கிருஷ்ணராக சேவிக்கட்டும், ராமராக சேவிக்கட்டும், எந்த ரூபத்துல வேணாலும் சேவிக்கட்டும். பட் நீங்க அவங்களுக்குமே பக்தி பண்றதுக்கான மார்க்கத்தை பகவான்கிட்ட கேட்டு பெறுங்கோ. ஏன்னா இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த ஒரு திங்கள் செய்யக்கூடிய எல்லா தவங்களுமே வந்து 1000 மடங்கு வந்து அதிகரிக்கும். ஓகே, ஒரு முறை நீங்க நாமஜபம் சொன்னாலே 1000 முறை சொன்னதுக்கு சமம். அதனால நீங்க இந்த 16 மாலை சொல்றதுன்னா அது இன்ட்டு 16, 108 இன்ட்டு 16 இன்ட்டு 1000, அத்தனை மடங்கு நமக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து ஏற்படுத்திக்கணும். பலனுக்காக நம்ம செய்ய வேண்டாம், ஆனா அப்படி சொன்னாதான் நமக்கு ஈடுபாடு வருது இல்லையா? ஸோ அன்னைக்கு மாதாஜி அந்த டெம்பிள் அதான் சொன்னாங்க, 1000 டைம்ஸ் புண்ணியங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம எப்பயுமே இந்த புண்ணியம் பாவத்தெல்லாம் நம்ம டெம்பிள் நம்ம எப்பயுமே நம்ம பேசுறது கிடையாது இல்லையா? ஸோ பிரபு அது எதையுமே எதிர்பார்க்காம செய்யுங்க தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம அதை தான் நாம உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்றோம். அதனால இறைவனிடத்துல அன்பை வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளணும். அதாவது மனதை வந்து இறைவனை வந்து நம்ம மனசுல வந்து நிலைப்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளை வச்சு நம்ம செய்யணும். அப்போ நாம என்ன ஆகணும்னாக்கா ஸ்திரமா வந்து பக்தியில வந்து நிலைப்படுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நமக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் இது வந்தாலே ஆட்டோமேட்டிக்லி மெட்டீரியல் எல்லாமே ஈஸியா நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். எப்ப அந்த ஸ்பிரிச்சுவல் நமக்கு சரியா கிடைக்கலையோ, இங்க மெட்டீரியலும் நம்ம கொலாப்ஸ் தான், ஸ்பிரிச்சுவலும் கொலாப்ஸ் தான். ஓகே, ஸோ பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே இறைவன் நமக்கு என்ன கொடுக்குறாரோ அது அவர் பாதங்களை விட்டுடுவோம். ஓகே, நாம தவறு இழைக்காம இருக்கக்கூடிய மார்க்கம் பக்தியில இருக்கணும். நாம மாத்திரம் கிடையாது, நம்ம குடும்பம், நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்க, நம்ம பக்தர் நண்பர்கள் நண்பிகள் எல்லாருமே நல்லபடியா இருக்கணும்ன்ற